ஹாய். நாங்க தான் உங்களோட ஜிவி ஆதி. ஜிவி ஆதின்றது எங்க சேனலோட நேம். என் ஹஸ்பண்ட் பேர் கோபிநாத், என் பேர் விசாலாட்சி, என் டாட்டரோட பேர் வந்துட்டு ஆதிரா. எங்க 3 பேர் நேமையும் சேர்த்து தான் அங்க ஜிவி ஆதி அப்படின்னு சொல்லி எங்க சேனலுக்கு வச்சிருக்கோம். நம்மளோட சேனல்ல வந்துட்டு டெய்லி வந்துட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. வனிதான்னு ஒரு சிஸ்டர், அக்கா நேசிங் சேலஞ்ச் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணலாம் ட்ரை பண்றேன். ஆனா டைமே கிடைக்க மாட்டேங்குது. சரி இன்னைக்கு எப்படியா பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கிறதுக்காக இருக்கோம். இப்போ வந்துட்டு தும்மல் வர்றதுக்காக நாங்க என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கோம்னா, பட்ஸ் எடுத்திருக்கோம், அப்புறம் நூலு, அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்திருக்கோம். சாதாரணமாவே நாங்க 2 பேரும் தும்முற கேஸ் தான். சரி ஓகே பாக்கலாம். இப்போ வந்துட்டு நாங்க வந்து ஒரு 5 தும்மல் வரைக்கும் பண்ணா போதும் அப்படின்ட்டு எனக்கு. ஏன்னா ஏற்கனவே எனக்கு நார்மலாவே தும்மல் அதிகமாவே வரும். பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக். இவங்க தோத்துட்டாங்கன்னா இவங்களை நான் 5 அடி அடிப்பேன். இந்த பச்சை மிளகாய் எதுக்குன்னா, இவன் தோத்துட்டானாக்க பச்சை மிளகாய் சாப்பிடணும், அதனாலதான். ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. இப்ப வந்து என் ஹஸ்பண்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆமா நீதான். பட்ஸா இல்ல நூலா இல்ல மஞ்சத்தூளா எது வேணும்? நீ எது வேணும் எடுத்துக்கோ. இந்த பாருங்க டைமர் நாங்க ஆன் பண்ண போறோம். 10 செகண்ட்க்குள்ள வந்துட்டு இவங்க தும்மிட்டாங்கன்னா அவுட். 10 செகண்ட்ல தும்முனா நான் பச்சை மிளகாய் ஒரு கடி சாப்பிடுவேன். அவுட். சப்போஸ் ஜெயிச்சிட்டேன் நான் இவனை இந்த பேட்டாலே அடிப்பேன். போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே. ஃபர்ஸ்ட் பட்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? டைமிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. டைமர் ஆன் பண்ண போறேன். ஆன் பண்ணிட்டேன். சாரி, அலாரம் ஆன் ஆயிடுச்சு. பாருங்க டைமர் ஆன் பண்ணிட்டேன். ரன் ஆகிட்டு இருக்கு. ஸ்டார்ட் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா 10 செகண்ட் தாண்டி 10 செகண்ட் ஆயிடுச்சு. பாருங்க 10 செகண்ட் தாண்டிடுச்சு. எனக்கு தும்மல் வரல. நான் ஜெயிச்சிட்டேன். அடிப்பியா? இல்ல இல்ல, அடுத்து நீ தும்பிட்டாதான் ஒண்ணு அடிப்பேன். இப்ப நான் பச்சை மிளகாய் சாப்பிட தேவையில்ல. இப்ப பாருங்க அடுத்து இவனுக்கு பண்ண போறோம். பாத்துக்கிட்டே இருங்க. இப்படி இப்படி கொண்டு போறப்பே அவன் தும்பிடுவான். பாருங்க. சரி பண்ணி ஆன் பண்ணு. வேணா நீ பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. ஆன் பண்ணிட்டேன். ஆன் ஆயிடுச்சு. இல்ல எனக்கு நூல் போதும். பயமா இருக்கு. இவன் பாருங்க ஆல்ரெடி பயப்பட ஆரம்பிச்சுட்டான். ஏய் காட்ட கையெடு, ஆட்டக்கூடாது, சிரிக்காத. என்னடா டைம் டைம் ஆயிடுச்சுடா. என்னடா தப்பிச்சிட்டா. இந்த டைம்ல யாருமே முடிஞ்சிச்சு. அப்பா சரி ஓகே, அடுத்த ரவுண்டு. அடுத்து என்ன? பார்ட் 2 வந்துட்டு மஞ்சத்தூள். தயவு பண்ணி நான் வைக்கிற சரக்கு விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத. தும்மிட்டான், அதனால இப்ப பச்சை மிளகா பனிஷ்மெண்ட். தண்ணி வேணுமா? ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. சரி இப்ப அடுத்து இவனை தண்ணி குடிச்சுக்கோ. இந்த தடவை இவன் ஜெயிச்சிட்டான். இப்ப அடுத்து இப்ப எனக்கு பண்ண போறோம். ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னப்பா சாத்திர கொண்டு குச்ச விடுற மாதிரி